ஓகே, இந்த மேல் வந்து 9 hour 41 minutes வந்து ஓகே. இந்த மேல் வந்து 9 hour 41 minutes வந்து டோர்னமெண்ட்டுக்கு பிறந்திருக்கு. இன்னொரு டோர்னமெண்ட்டுக்கு 8 hour 47 minutes. ரெண்டுலேயுமே குரூப் ஃபஸ்ட்டு. இதுக்கு இப்போ பேர் பண்ணியிருக்காரு. இந்த பேர் இங்கே விட்டுறலாம். இதான் அந்த பேர். அந்த டோர்னமெண்ட்டு பேர் என்ன டோர்னமெண்ட் விட்டீங்க? பாபி ஸ்ரீகண்டேஸ்வரா டோர்னமெண்ட்டில் 9 hour 41 minutes. இன்னொரு டோர்னமெண்ட்டில் சம்டே சப்பாவா சென்பசப்பா டோர்னமெண்ட்டில் வந்து 8 hour 41 minutes. இந்த மேலு 47. ஓகே, பாருங்கள். அது இப்போ குட்டி பண்ணியிருக்கு. சின்ன சின்ன குட்டிங்க. அது குட்டிங்க தான் இந்த குட்டி. ஃப்ளை பண்ண பின்னாடி மேல் ஃபுல் மஸ்திக்கு வந்துடுச்சுன்ட்டு இந்த ஃபீமேலை தான் பேர் பண்ணியிருக்காங்க. இதுவும் வீட்டில் பிறந்த எடைநல்லூர் சப்ஜாவுடைய லைனேஜ் தான். நல்ல பேர்டு இது. இந்த பேர்ட்லேயும் நல்ல பட்டாங்கலாம் நல்ல லாங் டைம்லாம் பிறந்திருக்கு. ஸோ இது ரெண்டையும் மேட்ச் பண்ணியிருக்காரு. இந்த ரேக்தார் டோர்னமெண்ட்டில் 9 hour 40 change பிறந்தாலும் மற்ற ப்ராக்டிஸ் டேஸ்லலாம் இது வந்து 11 hours 12 hours எல்லாம் பறந்துருக்கு. மோர் தென் 5 times பறந்துருக்கு. இது பேர்டோடைய ஐஸைன்னு பாருங்கள் எப்படி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கண் 2 ஐஸும் ஃபோட்டோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த ஐஸ் வந்து அதுக்கு போட்டிருக்க ஃபீமேலோடைய ஐஸு பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. எடையனூர் சப்ஜாவுடைய பொண்ணு. இங்கே இருக்கிறதுலாம் பட்டாங்க. இப்போ தான் 1 கல்லி 2 கல்லி பட்டா ட்ரைனிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு 2 பட்டா பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு பட்டா, இது ஒரு அது பெஸ்ட்டு பட்டா. வீடியோ நைஸ் கட்டிங். நல்ல பட்டா. ஒரு பட்டா இது பாருங்கள். 4 கல்லி இருக்குன்னு நினைக்கிறேன். 4 கல்லி. ஃபுல்லாக ஃப்ளையிங் லாஃப்ட்டு. இங்கே வந்து ஃப்ளை பண்ணுறதுக்கு உண்டான பேர்ட்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருப்பார் அவர். இது எல்லாமே பறக்க வச்சு டைமிங் செக் பண்ணி ரெக்க கட் பண்ணி வச்சுருக்கிறது டோர்னமெண்ட்டுக்கோசரம் யூஸ் பண்ணுறதுக்கு.